வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாளுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பயணத்துக்கு நம்ம தயாராகிட்டு இருக்கோம். நம்ம பாத்தீங்கன்னா அந்த பயணம், அதாவது டைட்டில் பார்த்தோன்னே நீ கண்டுபிடிச்சு போய் இருந்தாலும் நான் பில்டப் பண்ண வேண்டியது என்னோட கடமை. 150 கிலோமீட்டர் 150 156 தெரியல, 149. சரி சரி சரி. அது ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அதாவதுங்க இப்போ நம்ம நீ அந்த 6 கிலோமீட்டர் சேர்த்து நம்ம பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு நடைப்பயணமா செல்வதற்காக தான் தயாராகி கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் இருக்கட்டுங்க. பாத்தீங்கன்னா நாம இப்போ மாலெல்லாம் போட்டு ரொம்ப நாளா விரதம் இருந்துட்டு தான் இருக்கோம். நடுவில் காணொலி எதுவும் வராததுனால நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா பாத்தீங்கன்னா வஜ்ரசாமி விரதம் ஒழுங்கா இருந்தீங்களா? சூப்பரா இருந்தோம். வெற்றி சாமி எப்படி இருந்தீங்க? நாங்க சும்மாவே விரதம் குட்பாயா இருப்பேன். நம்புற மாதிரி எங்க கடையில 325 ரூபாய் தள்ளுபடி. ஏங்க எனக்கு பிரச்சனைப்பா. நான்வெஜ் சாப்பிட்டியா? சாப்பிடல. இது முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடுவியா? சாப்பிட மாட்டேன். அப்படியே சாப்பிடுற மாதிரி. சரி, நீ சாப்பிட்டியா? வெட்டி சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டு 5 வருஷம் ஆக போகுது. 4 வருஷம் ஆக போகுது. 4 வருஷம் மேல சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? அத கேட்கறதுக்கு நான் அதெல்லாம் ஒத்துக்க. நான் தான் சொல்றேன்ல. ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம திட்டத்துப்படி இது ஒரு 5 நாள் பயணமா இருக்க போகுது. சரியாப்பா? அதாவது பாத்தீங்கன்னா 5 நாள் 10 இடத்துல நம்ம தங்க போறோம். மலையாளத்துல சொல்றியா தமிழ்ல சொல்றியா? தமிழ்ல சொல்லணுமா? தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? 5 நாள். மலையாளத்துல சொல்லு. 5 நாள். 5 நாட்களுக்கு நம்ம அழகா நடந்தே போக போறோம். எப்பயுமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே வருஷம் நிறைய பேர் போறதாங்க. ஆனா இந்த வட்டம் பாத்தீங்கன்னா தொடர் கனமழை தென் பகுதியில பெய்ந்ததா சென்னையில் அப்படியே கீழே இங்கேயும் பயங்கரமா அந்த மான்சூன் மழை பயங்கரமா கொட்டி இருக்கு. சரிங்களா? அதனால பாத்தீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த பகுதிகள் எல்லாமே ரொம்பவே தண்ணியில கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது நீங்க கண்டிப்பா செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அதனாலேயே இன்னும் கூட அப்படிதான் நிறைய இடங்கள்ல கண்டிப்பா நீர் வடியல முழுசுமே அதேதான். இப்போ கூட அதாவது மாலை போட்டு விரதம் இருந்து நிறைய பேரால கோயிலுக்கு போக முடியல. ஒரு சில குழுக்கள் அவங்களுடைய திட்டத்தையே மாத்திட்டு வேற கோயிலுக்கு போயிட்டாங்க. திருச்செந்தூருக்கு போறத ரத்து பண்ணிட்டாங்க. ஆமா, அந்த அளவுக்கு இது ஒரு பாதிப்பு இருக்கு. அப்படிங்கும் போது அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இந்த வட்டம் நிறைய பேர் சிரமப்படுறாங்க. பெரிய குழுக்கள்ல ரொம்பவே சிரமமா இருக்கும். நம்மள மாதிரி அழகா குட்டியா கியூட்டா இருக்கிற குழுக்கள்ல எது வந்தாலும் அப்படி இல்ல. நம்ம நல்ல ஒரு திட்டம் போட்டிருக்கோங்க. அதாவது நமக்கு திட்டம் 1, திட்டம் அதாவது பிளான் A, பிளான் B, பிளான் C 3 இருக்கு. ஒன்னு இல்லனா ஒன்னு போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆண்டவன் அருள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆமா, எப்படி அடுத்தடுத்து போகுதுங்கிறது பாப்பீங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க. அதான் முன்னாடி சொன்ன மாதிரி 5 நாள் பயணம், 10 இடத்துல தங்க போறோம். 10 எத்தனையோ ஊரை தாண்டி நடக்க போறோம். அதனால பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ஃபன்னா தான் இருக்கும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு காணொலியா எடுத்து ஒண்ணு இல்ல ஒரு 2-3 போடலாம் அப்படின்னு ஒரு திட்டம். திட்டத்தின்படி எப்பயுமே சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு கிளம்புவோம். 4 மணிக்கு கிளம்பிட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் அந்த எங்க போய் தங்கணுமோ அங்க போயிடும். 8 மணி 9 மணிக்கு இடத்தை பொறுத்து நைட்ல தங்கி முடிச்சுட்டு 3 மணிக்கு அதிகாலை 3 மணிக்கு எழுந்திரிச்சு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சு மறுபடியும் காலையில 8 மணிக்கு 8:30 மணிக்கெல்லாம் போய் காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடு எங்க பண்ணமோ அங்க போய் சேர்ந்துருவோம். அப்படியே அதாவது மத்தியான வெயில நம்ம நடக்கிறது இல்லை. சரிதான். ஆமா, மத்தியான வெயில நம்ம நடக்கிறதா இல்ல. நிலா வருவாளா? சண்டைக்கு போவா. எல்லாரும் ரோட்ல பாக்குற எல்லாரும் சண்டைக்கு போவாங்க. இந்த பாப்பாஸ்லாம் நாங்க மிஸ் பண்ணுவோம். இந்த குட்டி பொப்பிலாம் போன வருஷமே நான் இவங்க ஒரு 3 நாள் பிரிஞ்சதுக்கே நான் போன்ல இருக்கிற போட்டோலாம் எடுத்து பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஆகும். அவங்க அதெல்லாம் பயணம் தங்க பிள்ளை இந்த வந்துட்டான்ல வைடம் எல்லாத்தையும் ஹாய் சொல்லிடி. வைடம் டெல்லுட்டி எவ்வளவு வேறமா இருக்கு. இவன் ஒயர பாய். இது வைரம் இப்ப நம்ம திட்டத்துப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு தாங்க நம்ம கிளம்புறதா இருக்கு. இன்னைக்கு மத்தியானமே பாத்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போற மாதிரி திட்டத்துல இருக்கு. போய் ஒரு 3:30-4 மணி ரேஞ்சில நம்ம அப்படியே நடக்க ஆரம்பிச்சு கட்டிட்டு, அதாவது கிளம்புற இன்னைக்கு தான் இன்னைக்கே காப்பு கட்டிட்டு நம்ம இன்னைக்கு கிளம்புற மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னெல்லாம்
காப்பு கட்டிட்டு 3வது நாள் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் மாத்திட்டு ஒரே நாள்ல காப்பு கட்டிட்டு உடனே கிளம்புற மாதிரி இருக்குது. நிறைய சின்ன சின்ன திட்டங்கள்லாம் இருக்கு. நான் எல்லாத்தையும் இப்போ சொல்றதை விட நீங்க நேரடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நமக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கறதெல்லாம் நாங்க எடுத்து வைக்கிறோம். அதெல்லாம் நீங்க பாக்குறது உங்களுக்கும் போற நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கலாம். ஆனா இப்படி ஒரு என்னதுப்பா சொல்றது, இப்படி ஒரு யாத்திரை, ஒரு அனுபவம், ஒரு ஆன்மீக பயணம், ஒரு ஆன்மீக பயணமா ஒரு ஆன்மீக பயணத்தை நம்ம தொடங்க கொள்கிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து மாலை போட்டப்ப விரதம் இருக்கிறப்ப இங்க தாங்க நாங்க தூங்கணும். இல்ல ஒன்று நல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாலை போட்டப்ப நிறைய பேர் கேள்வி வரும், எதுக்கு பச்சை தண்ணியில குளிக்கணும், எதுக்கு தரையில தான் படுக்கணும், எதுக்கு துண்டு விரிச்சு தான் படுக்கணும், எதுக்கு தலைக்கு தலைவாணி வைக்க கூடாதுங்கிற கேள்விகள்லாம் வரும். அதுக்கெல்லாம் பதில் இப்போ சொல்லுவா, அப்புறம் போகும்போது பாத்துக்கலாம். ஆனா கேள்வி கேட்டவங்கள சஸ்பென்ஸ்ல யோசிச்சு கமெண்ட் சொல்லுங்க. சரி, நாங்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம சந்திப்போம். பாய். சரி நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம எல்லா பொருட்களையும் பேக் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டிலே வந்து ஒரு சின்ன பூஜை மாதிரி நம்ம பண்ணிட்டு தான் வழக்கமாக கிளம்புவோம். என்னங்க? கண்டிப்பாக. ஆமாம், அதனால் ஒரு சின்ன பூஜையை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கோயிலுக்கு போய் காப்பை கட்டிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம் நேரம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ராஜபாளையத்தோட புது பஸ் ஸ்டாண்ட், அதாவது அவுட்டர். சரிங்களா, நாங்கள் அப்படியே நோக்கிய பயணம். அதேதான், இதுதான் புது பஸ் ஸ்டாண்ட். பார்த்தீங்கன்னா நம்ம கரிவலத்தை நோக்கி பயணம் ஆரம்பித்து விட்டது. கரிவலமா? முரம்பு. அதை நோக்கி தான், அப்படியே வச்சுக்கோங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டாப் வந்து நமக்கு முரம்பு அப்படிங்கிற ஒரு ஊர். சரிங்களா, முரம்புங்கிறத விட ஆசிலாபுரம் தான் சொல்லணும். அந்த போர்டை பார்த்தாலே தெரியும். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வழக்கமான ஒரு டீ கடை இருக்குங்க. அங்கே நிப்பாட்டிட்டு எப்பயுமே நம்ம டீ அடிப்போம். அதனால் நாங்கள் எல்லாம் நடந்து போனோம். அங்கே ராஜபாளையத்துலேருந்து முரம்பு வரதே வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 to 10 கிலோமீட்டர் வந்துடும். ஆமாம், அப்படியே டீ அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பொறுமையாக அடுத்த நடையை கட்ட ஆரம்பித்தோம். அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. முதல் டார்ச் லைட் தேவைப்பட்டுச்சு. ஆமாம், இதுலேயே நீங்கள் பார்த்தாலே தெரியும் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை நம்ம போட்டிருந்த அந்த ரிஃப்ளெக்டர்ஸ் தெரியுதுங்களா, அந்த வெஸ்ட் வந்து எல்லாருமே பாத யாத்திரை, அதாவது நடைபயணம் போகிறவங்க கண்டிப்பாக போடணும். ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக போடணும். இது அமேசானில் இருக்குது, எல்லாமே தேடி வாங்கிக்கலாம். ரிஃப்ளெக்டிவ் வெஸ்ட் அப்படின்னு சொல்லி தேடுறீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் ஒன்று எடுத்து வாங்கி போட்டுக்கலாம். இது இல்லாமல் நடக்கவே கூடாது. ஏன்னா எல்லாருமே யார் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் திரும்பி திரும்பி வந்து நம்மக்கிட்ட கேட்டு போனாங்க, இது எங்கே வாங்கினீங்க, எவ்வளவு நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ரிஷியேட் பண்ணாங்க, பாராட்டினாங்க. அதனால் இது ஒரு நல்ல ஒரு திட்டம். போன வருஷமாக இதை போட்டிருந்தோம், இந்த வருஷம் அதே தான். அதே 1-2 பேருக்கு இந்த தடவை விட்டுருந்தது, அதுக்கும் புதுசு நம்ம வாங்கியாச்சு. அதேதான் பார்த்தாலே தெரியும் நல்லா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு வச்சுட்டு. ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட முதல் தங்கும் இடத்துக்கு வந்தாச்சு, அதாவது பருவக்குடி முக்கு. ஆமாம், அது பக்கத்தில் வந்து ஒரு கோயிலம்மன் கோயில் பக்கத்தில் ஒரு பில்டிங். அங்கே தான் நம்ம வந்து தங்கியிருந்தோம். ஆமாம், இங்கே தான் நம்ம தங்கியிருந்தது. சாப்பாடு வந்து ராஜபாளையத்துலேருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா அங்கே வந்து காட்டுக்குள்ளே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம், இட்லி வாங்கிட்டு வந்தாச்சு. அதான் வயிற்றுக்கு பிரச்சனை இல்லாத சாப்பாடு எல்லாம் கூட்டம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வேற என்ன பண்ணுறது, நம்ம வந்து இரவு நேரம். இப்போ தான் நம்ம ஒரு 8 மணி 8:30 வருவாங்க ரேஞ்சில். எப்பயுமே இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார் முடிஞ்சு. சரிங்களா, சிம்பிளா ஆளுக்கு 4 ஆள் எல்லாரும் அமைக்கிட்டு எல்லாரும் குப்புறப்படுத்தாச்சு. சரிங்களா, நல்லா படுத்து தூங்கணும். நான் காலையில 3 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாங்க. அதனால வந்து வேற வழி இல்லை, தூக்கம்லாம் கிடைக்காதுங்க. அப்படியே திடீர்னு எல்லாரும் எழுப்பி விட்டுருவாங்க, நடக்க வேண்டியதுதான். முழு நேரம்னா அப்புறம் 7-8 மணி நேரமா தூங்க முடியும். வெயில் இல்லாம அதுக்கு முன்னாலே நடக்கணும்ல. அதான் வஜ்ஜர்லாம் பாத்தீங்கன்னா ஜாலியா படுத்துட்டான், ஜம் தலக்கடின்னு படுத்துட்டு எல்லாருமே வந்து தூங்க. அதாவது டார்ச் லைட்டு ஃபோன் எல்லாம் சார்ஜில் போட்டு நாங்கள் படுத்துருவோம். இப்போ இந்த கிளிப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து காலையில் விடிஞ்சிருச்சு, ஆனால் வெளியே இருட்டாக இருக்குது. ஏன்னா எங்களை 3 மணிக்கு எழுப்பி விட்டுறாங்களே, அதனால அது இருட்டாக தான் இருக்கும். டார்ச் எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். ரிஃப்ளெக்டிவ் வெஸ்ட்லாம் எல்லாரும் போட்டு கிளம்புவோம் அப்படின்னு மொத்தத்தில் எல்லா பொருட்களையும் காலையில் எழுந்துச்சு போர்வையை விரிச்சதெல்லாம் மடித்து வச்சுட்டு காரில் ஏற்ற ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லாத்தையும் காரில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இதில் நமக்கு பெரிய ஒரு நல்ல விடயமே என்னென்னா, நமக்கு கார் கூடயே வரும். சரிங்களா, கார் வரதுனால நம்ம பொருட்கள் எல்லாமே காரில் தான் இருக்கும். ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பருவக்குடி முக்குல இருந்து அடுத்த இலக்கு வந்து நமக்கு சங்கரன் கோயிலில் தான் பகலில் நம்ம கரிவலம் வந்து தாண்டி சங்கரன் கோயில் வருவோம். ஆமாங்க,
இது வந்து ஏதோ சர்ச் மாதிரி தெரியுது. அதேதான். அங்கிட்டு போற வழியில நம்ம கரெக்டா அந்த கிறிஸ்மஸை ஒட்டி நம்ம கிளம்புறதுனால எப்பயுமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு செலிப்ரேஷன்லயே தான் இருக்கும். எங்களுக்கு வந்து அவ்வளவு மகிழ்ச்சியா அருமையா நடந்து போயிட்டு இருப்போம். அதாவது ஜாதி மதம் எல்லாத்தையும் மாறி மதமே சம்மதம். நிறைய பேரு முஸ்லீம் நண்பர்களும் சரி நிறைய பேர் போகும்போது இந்த வட்டம் கூட பழனி முருகனுக்கு அடிப்பாங்க, அரோகராட்டு நாங்களும் போவோம். அந்த மாதிரி பண்ணாதான் இருக்கும். அப்படியே நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரிவளத்தில் ஒரு டீ அடிச்சுட்டு கரிவளத்தை இப்போ தாண்டிட்டோம். இங்கே வந்து ஒரு போர்டு இருக்கும் தெரிஞ்சா, இந்த போர்டு அது வந்து பார்த்திங்கன்னா பனையூர்னு எழுதிருக்குங்க. அந்த ஊரை வந்து இப்போ நம்ம தாண்டி நடந்துக்கிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டரில் சங்கரங்கோயில் வந்துடும். அதுக்கு போகிற நடுவில் ஒரு டீ அடித்தாலும் அடிக்கலாம், இல்லை நேரம் நடந்துக்கிட்டே இருக்கலாம். நம்மளோட காலை பொறுத்து நடப்போம் தொடர்ந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கரங்கோயிலை இன்னும் நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். இதுக்கு முன்னாடி ஒரு போர்டு பார்த்து அது வந்து ராமலிங்கபுரம்னு போட்டிருந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட நம்ம அங்கே தான் இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு ஆச்சுங்க. இப்போ தான் விடிஞ்சிருக்கு. இப்போ சூரியனே கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம கூட வந்திருந்த கன்னிச்சாமி, அதாவது முதல் ஆண்டு வருவர் வந்து கன்னிச்சாமின்னு சொல்கிறோம். அவர் வந்து செமையாக நாங்கள் காமெடி பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தார். எதுக்கு வரவங்ககிட்ட வந்து சங்கரன் கோயில் திருநெல்வேலியை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது மதுரைக்கு இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதில் ஒரு கிளிப்பு பாருங்க, செம்ம காமெடியா. இன்னும் எவ்வளவு தூரம் போனோம்? சங்கரங்கோயில் வந்து நம்ம சரியா என்ட்ரன்ஸ்லயே வந்து இடப்புறம் வந்து ஜியோ பெட்ரோல் பம்ப், நம்ம நண்பருடைய ஒரு பெட்ரோல் பம்ப் தான். அந்த வழக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முதல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் சரிங்களா. கொஞ்ச நேரம் ஓய்வு மற்றும் குளிக்கிறது, அப்புறம் அந்த காலை கடன்கள்லாம் சிலது இருக்கும் இல்லையா, அதுக்காகலாம் ரெஸ்ட்ல எடுத்தீங்களா? படுத்திருந்தீங்க கொஞ்ச நேரம்? ஆமா, அந்த உட்கார்ந்துருக்கதா? சரி சரி. எல்லாமே அந்த இடத்துல தான் வஜர்லாம் பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு எல்லாம் புளிஞ்சிட்டு இருக்காரு பாருங்களேன். பச்சை தண்ணியில குளிக்கணுங்க, ஹீட்டர் எதுவுமே கிடையாது. ஆமா ஆமா, உங்களுக்கு ஹீட் எல்லாம் வச்சு தருவாங்க. அது குளிச்சது தான் அந்த இதெல்லாமே நல்லாவே இருந்தது, வசதி பாத்ரூம் எல்லாமே. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நாங்கள் அப்படியே நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தங்கியிருந்த இடங்கள்ல எல்லாமே வந்து நல்ல வசதியாக தான் இருந்தது. என்ன கண்டிப்பா. ஆமாம், கல் மண்டபம், வீடு, இந்த மாதிரி கல்யாண மண்டபம் இந்த மாதிரி தங்கியிருந்ததுனால நல்லா இருந்தது. இது வந்து சங்கரன் கோயிலில் உள்ள ஒரு கல் மண்டபம், அட்டகாசமான மண்டபம், நல்லா குழுன்னு இருந்தது. முதல் தடவை இதுக்கு முன்னால் வந்து வேற இடத்துல தங்கியிருந்தோம், அதுவும் நல்லா தான் இருந்தது. இது வந்து சூப்பர், ஏன்னா கல் மண்டபம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் தங்கலாம். இதில் 200 பேர் கூட தங்கலாம், பிரச்சனை இல்லை. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. இங்கே தான் பகலில் நாங்கள் தங்கியிருந்தோம் சரிங்களா. எல்லாம் போனோடனே எப்பயும் போல் விரிச்சிட்டு மசாஜ் எல்லாம் போட ஆரம்பிச்சிடும் காலுக்கு தங்கிட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சங்கரங்கோயிலேருந்து அடுத்து நம்மளோட இலக்கு வந்து மேலே நீலிதநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான். மேலே நீலிதநல்லூர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயிலுக்கு வெளியில் கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. ஆமாம், சர்ப்பசாலை தானா இது பேரு சர்ப்பசாலை. ஏன்னு பாத்தீங்கன்னா நாங்க நடக்கும்போது இந்த ரோட்ல தான் நிறைய பாம்புகள்லாம் அங்கிட்டு குறுக்க மறுக்க வந்துட்டு இருக்கோம். இங்க வந்து இப்போ இருட்டிடும், கொஞ்ச நேரத்துல இருட்டினதுக்கு அப்புறம் தான் நிறைய பாம்பு எல்லாமே ரோட்ல இருக்கும். ஏன்னா தவளை வரும், அதை பிடிக்க பாம்பு வரும், ஒரு மாதிரி ஃபன்னா இருக்குங்க. அப்படியே நடக்க ஆரம்பிச்சோம். இதான் அடுத்தது மேல நீலிதநல்லூர். மேல நீலிதநல்லூர்ல ஒரு வீடு, ஒரு பண்ணை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு வீடு, காட்டுக்குள்ளனா நான் ரோட்டு மேலே தான், அந்த ரோடே காட்டுக்குள்ளே தானே இருக்கு. அது சரி. நல்ல வசதியான வீடு, நல்லா இருந்தது, பெரிய வீடு. இந்த வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருந்தோங்க. எல்லாருமே போனோம். இது வந்து ஒரு ரூம் தான் எடுத்திருக்கீங்க, இது மாதிரி 3 ரூம் இருக்கு மொத்தமே. கதவு இருக்குல்ல. ஆமாம், நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்சிமம் நம்ம நண்பர்கள் சொந்தக்காரங்கள் எல்லாருமே உதவியதுனால ரொம்ப வசதியாகவே நம்ம பயணம் வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு வெற்றிகரமாக பயணிக்கப்பட்டு. என்னடா தமிழ் தடுமாறுது. பச்சை தண்ணியில் குளிக்கிறதுக்கு என்ன காரணம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? போகிற இடங்களெல்லாம் ஹீட்டர் வச்சு இது சுடு தண்ணி கிடைக்காது, அதனால இதில் குளிச்சு நம்ம பழகிக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் விரதம் இருக்கும் போது பச்சை தண்ணியிலே குளிக்கணும். ஆமாம், எடுத்த உடனே அதுவாகவே உளுந்து ஊத்திருச்சு. தூக்கு அது பரவாயில்ல, இட்ஸ் ஆல் இந்த கேம். சாராவும் பயன்படுத்திக்கலாம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான், இதுக்கெல்லாம் தனி சார்ஜ் கிடையாது.
அவ்வளோ குளிர் இல்லை, லேசாக தான் இருக்கு. குளிர்லாம் கம்மி. குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அடுத்த நம்மளோட இலக்கு என்னன்னா வன்னிக்கோனேந்தல் அப்படிங்கிற ஒரு ஊர். அங்கே வந்து என்ட்ரன்ஸ்லையே எப்பயும் போல் சாப்பிட்டுட்டு போயிடுவோம் முடிஞ்ச அளவுக்கு. அதனால ஒரு சின்ன ஹோட்டலில் அங்கே பார்த்து நாங்கள் அப்படியே அழகாக உட்காந்துட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு வருஷமும் நம்ம இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். சைவ ஹோட்டல். இவங்க வந்து நமக்கு மத்தியான சாப்பாடு இவங்களே கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம அங்கே போயிடுவோம். இந்த ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாப்பா இருந்தால் அந்த பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வீட்டுப்பாடு சொல்லி கொடுத்துட்டு ஒரு கொஞ்சம் ஃபன்னாக இருந்து சாப்பிடும்போது. ஆமாம், அதான் இதாங்க நாங்கள் வன்னிக்கோனேந்தல்ல தங்கி இருந்த இடம். இது வந்து ஒரு பள்ளிக்கூடம்ங்க, சரிங்களா? உயர்நிலை பள்ளியாப்பா, மேல்நிலை பள்ளி. இங்கே தான் தங்கிட்டு பகல் எல்லாமே நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, வேலைன்னா என்ன தூங்குறது தான், முடிச்சுட்டு அப்படியே தூங்க. மத்தியான சாப்பாடு இங்கே பார்சல் வந்துருச்சு, கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சோம். அப்படியே கிளம்பிட்டோம். இந்த நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வன்னிக்கோனேந்தல்ல இருந்து மானூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் நம்ம நோக்கிய பயணம் இந்த இருக்கு இல்லையா. இந்த மானூரை நோக்கி நடக்கும்போது தான் நிறைய ஊர் பேர் இல்ல அந்த பகுதி முழுக்கவே நீ கரிவலமந்தநல்லூர்ல இருந்தே பார்த்தனா பேர் எல்லாமே அட்டகாசமா இருக்கும். இரண்டும் சொல்லான் இதான் இப்ப போச்சு இல்லையா. இரண்டும் அச்சம் தவிர்த்தான் நல்லா இருக்கும் பேர் எல்லாமே. அழகிய பாண்டியபுரம் மாதிரி அழகழகா பேர் நிறைய இருக்குங்க. இந்த இடம் தாங்க வந்து நம்ம மானூர் தங்கல், சரிங்களா? இங்கே தான் நம்ம ஓய்வு எடுத்தோம். எல்லாரும் வந்து படுத்துட்டு வஜ்ஜர் மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க கிருட்டுன்னு காலில் ஏதோ தேய்ச்சிட்டு இருக்காரு. அதுக்கு ஏன்னா அது வந்து மசாஜிங், சரிங்களா? நல்லா ஆயின்மெண்ட்லாம் போட்டு அப்படியே உட்காந்து தேய்தேன்னு எல்லாம் தேய்ச்சிட்டு படுத்துட்டாங்க. இவர் கடைசியாக உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்காரு. அதனால இவர் மட்டும் எடுத்திருக்கேன். நல்லா வலி, சரியான வலி இருக்குங்க. 150 கிலோமீட்டர்னா சும்மாவா, அப்படியே சடக்கெடுத்த மாதிரி இருக்கும். தினமும் 5 மணி நேரம் தூக்கம், 12 மணி நேரம் டு 13 மணி நேரம் நட அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே நினைச்சு. மானூர்ல இருந்து திருநெல்வேலி வந்தாச்சு. திருநெல்வேலியுடைய முகப்பு கால்நடை மருத்துவமனை, கல்லூரி எல்லாமே இங்கே இருக்கு. நம்ம வண்டி அங்கிட்டு முன்னாடி நின்றுட்டு இருக்கு. அரசு கால்நடை மருத்துவ கல்லூரி. அப்படியே கீழே வந்தோம்னா சாமிகால் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் வணக்கம். இங்கிட்ட 2 சாமி உட்காந்துருக்கு, இங்க 2 சாமி உட்காந்துருக்கு. ரெஸ்ட் எடுங்க. இது பெரிய சாமி வந்துகிட்டு இருக்கு. வெற்றிவேல் சாமி மட்டும் முன்னால் நடந்து போயிட்டு இருக்கார். இப்போ திருநெல்வேலியிலிருந்து செய்துங்கநல்லூர் நோக்கிய பயணம். தாமிரபரணி பாலத்து மேலே போய்கிட்டு இருக்கோம். பாருங்க இன்னும் தண்ணி போய்கிட்டு இருக்கு. இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சு. ஆனால் அங்கே பாருங்க அந்த ஒரு பெரிய பில்லர் மாதிரி ஒன்று இருக்குது. அதெல்லாம் சாஞ்சு அந்த பக்கம் உள்ள ஒரு பாலத்து மேலே சாஞ்சு நிற்கிது. இந்த மரத்தில் வந்து எவ்வளோ உயரத்துக்கு இந்த தண்ணி போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த மரத்தில் சிக்கியிருக்கக்கூடிய அந்த குப்பைகளை பார்த்தாலே நமக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் அது குப்பைகள் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ உயரத்துக்கு தண்ணி போயிருந்துருக்கு. ஆனால் இந்த பாலத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுலேருந்து ஒரு 2 அடி உயரத்தில் இந்த பாலம் இருக்கிறதுனால தப்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் இது எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ தூரம் தண்ணி போயிருக்கு. அந்த குப்பையெல்லாம் எவ்வளோ சிக்கியிருக்குன்னு பாருங்கள். அது வரைக்கும் இந்த கோயிலெலாம் முங்கி இருந்திருக்கு. ஏன்னா அங்கே பாருங்கள் இந்த கோயில் ஆல்மோஸ்ட் முங்கிருச்சு தண்ணி வரும்போது. திருநெல்வேலியில் தச்சநல்லூரில் நம்ம தங்கின இடமும் அதுக்கப்புறமா செய்துங்கநல்லூர்னு ஒரு ஊரில் தங்கியிருந்தோம். அங்கே வந்து காணொலி வந்து சரியாக எடுக்க முடியல. ரொம்ப டயர்டில் நாங்கள் படுத்து தூங்கிட்டோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செய்துங்கநல்லூர்லேருந்து ஆழ்வார் திருநகரிக்கு வந்து நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். இந்த பக்கம்தான் ரோடு வந்து ரொம்ப சேதம் அடைந்திருந்தது இந்த மழையினால். ஒரு 2 நாளைக்கு முன்னால் வரைக்கும் என்னென்னா தச்சநல்லூர் வரைக்கும் தான் நடந்து வரவங்களை அனுமதிச்சாங்க. அதுக்கு மேலே வந்து எல்லாரையும் வலுக்கட்டாயமாக நீங்கள் வந்து பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே அனுப்பிச்சி விட்டுருச்சு. அது வேற ஒரு பாதையில். இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அனுமதிச்சிருக்காங்க, நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்மளால முழுசாக போக முடியுமா இல்லை வேற ஏதாவது தடங்கள் வருதா அப்படிங்கிறது
இன்னைக்கு இப்போ போகிற இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு தெரியலை, போய்கிட்டே இருக்கிறோம், பார்க்கலாம். ஆமாம், ரோடு எல்லாம் ரொம்ப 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 அடி வாங்கிருந்துச்சுங்க. நிறையா இது பார்த்தீங்கன்னா இந்த செம்மண்லாம் அடிச்சிருக்காங்க பாருங்கள், இது எல்லாமே கவர்மெண்ட்டில் பண்ண வேலை தான். ஏன்னா அவ்வளோ மோசமாக இருந்துச்சு, அது சரி பண்ணுறதுக்காக நிறையாவே செஞ்சாங்க. அவ்வளோ மரங்கள் எல்லா செடி எல்லாமே வந்து சாஞ்சிருச்சு. ஆமாம், ஃபுல்லாக வாழைத்தோப்பாக இருக்கும், வாழை மரங்கள் எல்லாமே பயங்கரமாக அடி. விவசாயிகளுக்கு வந்து சரியான ஒரு நட்டம் இந்த ஒரு மழை, பெரிய ஒரு நட்டம். ஸோ இப்போ நம்ம ஆதிச்சநல்லூர் வந்துட்டோம். இது வரைக்கும் நடந்து வர பாதையில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் 2 பக்கமும் வாழைத்தோப்பு எல்லாமே நிறையா அடி வாங்கியிருக்கு. பாவம், விவசாயிகள் ரொம்ப நஷ்டத்துக்கு உண்டாயிருக்காங்க. மெயின் ரூட் திருநெல்வேலி டு திருச்செந்தூர் வந்து திறந்துட்டாங்க, அது பிரச்சனை இல்லை. இந்த அங்கே வந்து நம்ம ஆளுங்க, நம்ம குழுவிலேருந்து 3 பேர் இங்கே தான் இருக்காங்க. இந்த ஆண்டு வந்து நம்ம இப்போ இந்த புதுசாக மழைத்தாள் வாங்கியிருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு கவர் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. போன வருஷம் வந்து ஒரு கோணிச்சாக்கு மாதிரி மட்டும் இருந்ததுனால மேலே மட்டும் நனையலை, கீழே நனைஞ்சிருச்சு. பட் இது நல்லா தான் இருந்தது. அது என்னன்னா போட்ட உடனே மழை நின்றோம். இந்த வருஷம் அதான் நடந்தது. அதே மாதிரி தான் போட்ட உடனே மழை நின்றுச்சு. நல்லா இருக்குது, நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க அப்படியே, அவ்வளோதான். போகிற பாதையில் ஒரு சின்ன குளம், அது தெர்மோகோல் கிடக்கு. இங்கே தான் அந்த தெர்மோகோலை வச்சு மூடினதா பாருங்க. இல்லை நிறையா இருக்குது தெர்மோகோலா. திருச்செந்தூர் போகிற பாதை, கருங்குளம் தாண்டி ஸ்ரீவைகுண்டம் போகிற பாதையில் சுப்பிரமணியபுரம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து திருவைகுண்டம் பாலத்தை தாண்டி தண்ணி போயிருக்குன்னு கேட்கும்போதே வந்து மனசெல்லாம் பதறுது. ஏன்னா பாலம் அவ்வளோ உயரத்தில் இருக்கும், 2 பக்கமும் தண்ணி வழிஞ்சு ஊருக்குள்ளெல்லாம் போயிடுச்சுன்னாங்க. இப்போது திருவைகுண்டம் வரைக்கும் வண்டி வருதுங்க, அதுக்கு மேலே வண்டி வராது போகாதுன்னெலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ போகும்போது தான் தெரியும் நம்மளால் வெற்றிகரமாக போக முடியுதா இல்லை வேறு ஏதாவது ரூட்டில் மாற்றி விடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம். இதுதான் திருவைகுண்டம் பாலம். இந்த பாலத்தை தாண்டி தண்ணி போனதுனால திருவைகுண்டம் தனியாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி செய்திகள் எல்லாம் வந்திருந்தது. இதுதான் அந்த பாலம். இதுதான் நம்ம திருச்செந்தூர் ரோடு இங்கே இருக்குது. இங்கேருந்து இப்படியே இந்த தண்ணி அதிகமாகி இந்த பக்கம் ஊருக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுச்சாமா. முன்னாடி சொன்ன மாதிரியே நம்மளோட அடுத்த இலக்கு வந்து ஆழ்வார் திருநகிரி. இந்த ஆழ்வார் திருநகிரியில் ஒரு கல் மண்டபத்தில் தான் தங்கியிருந்தோங்க. இந்த கிளிப்பு வந்து பார்த்திங்கன்னா போன வருடம் நம்ம நடைபயணம் போன ஒரு கிளிப்பு. இந்த ஆற்று பொருணை ஆறில் தான் நம்ம வந்து குளித்தோம். ஆனால் இந்த வட்டம் இந்த ஆறில் வந்து தண்ணி ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மழை காரணத்தினால நாங்கள் குளிக்க முடியல. அதனால் நாங்கள் எந்த காணொலியுமே எங்களால் அங்கே பின்னால் எடுக்கவும் முடியல. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஊர் இருக்குங்க. ரோடு எப்படி பேர்ந்துருக்குன்னு பாருங்கள். மெயின் ரோட்டில் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் சைடில் போகக்கூடிய அந்த ஊர் போகிற பாதை எல்லாமே அடைச்சிருச்சு, எல்லாம் உடஞ்சிருக்கு. கடைசியாக அம்மன்புரத்தில் வந்து இரவு தங்கல், மறுநாள் காலையில் வந்து திருச்செந்தூர். இங்கே நாங்கள் போய் சேரும்போது வேனில் வந்து நம்ம ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே நேராக இங்கே வந்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு எல்லாம் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு வண்டியில் போகிறவங்களாம் திருச்செந்தூர் போயாச்சு, மற்றவங்க இங்கே இருக்கிறோம். அதே தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சில லேடிஸ், அதாவது அம்மா, அத்தை, அப்புறம் அப்பத்தா மட்டும் எங்கள் கூட நடந்து வந்தாங்க. 3 பேர் மட்டும் அம்மன்புரத்துலேருந்து நடந்து வந்தாங்க. ஒரு 12 கிலோமீட்டர்ஸ், சரிங்களா? 12 கிலோமீட்டர்ஸ் கோயிலில் சுற்றுறது, அது ஒரு 2 வந்துடும். அது கோயிலுக்கு போய் சுற்றுறதெல்லாம் கணக்கில், மொத்தம் இது மட்டும் 12 கிலோமீட்டர் எங்கள் கூட நடந்து வந்தாங்க. அவங்களும் வெஸ்ட்டெல்லாம் மாட்டிட்டு, ரிஃப்ளெக்டிவ் வெஸ்ட்லாம் மாட்டிட்டு அழகாக நடந்து வந்துட்டாங்க. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சூப்பராக கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இறுதியாக திருச்செந்தூர் சென்றடைந்து ஒரு இடத்துல நம்ம எல்லாம் அசம்பிள் ஆகிட்டு அங்கேருந்து விபூதியெல்லாம் பூசிட்டு திருச்செந்தூர் முருகரை நோக்கி பயணம், கோயிலுக்கு நடை, அதாவது என்ன சொல்கிறது, சன்னிதானத்தை நோக்கிய பயணம். ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. லேடிஸ் இந்த தடவை முதல் ஆண்டு நம்ம கூட சேர்ந்து வந்திருக்காங்க, நடந்து வந்திருக்காங்க. ஆமாம், இங்கே இருக்கும்போது தான் ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அப்பா 150 கிலோமீட்டர் நடந்துட்டோம், வாங்க உள்ளே ஓடுவோம் அப்படின்னு. கோயிலுக்குள்ள இது வந்து பழைய கோயில் பக்கத்தில். ஆமாங்க, அப்படியே உள்ளே நடந்து போயிட்டு சாமிலாம் அழகாக கும்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா
எல்லாரும் சேர்ந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அவனை எல்லாரும் சாப்பிட்டுட்டு மதிய உணவு மதிய உணவு அருந்து விட்டு அழகா நம்மளோட ட்ரிப்பை முடிச்சிட்டோம்.